வெத்தலை சாப்பிட்டா சளிக்கு நல்லது, கிட்னிக்கு ரொம்ப நல்லது. கிட்னிக்கு நல்லது. சாப்பிட்டு பழங்க பால் ஒன்று சாப்பிடலாம், ஆண்மை தன்மை அதிகம். அதாவது ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருக்காங்க, அவங்க முக்கி இருக்கணும், அந்த முக்காத இருக்கிறதுக்கு தான் அந்த பூவாழை பழம் கொடுக்குறாங்க. பீட்ரூட் சாப்பிட்டா ரத்தம் ஊறுங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டா இரும்பு சத்து வருங்க. சூப்பர். பேரிச்சம்பழம் சாப்பிட்டா இரும்பு சத்து வரும். தூதுவளை வயிறு செரிமான பிரச்சனை, கை கால் சுறுசுறுப்புக்கு நல்லது. தூது இலை, தூதுவளை சூப்பு, தூதுவளை. சரி, ஓகே. ரெண்டாவதுனா கீழாநெல்லி மஞ்சக்காமாலைக்கு, கீழாநெல்லி மஞ்சக்காமாலைக்கு. ஆவாரம்பூ சுகருக்கு நல்லது, சுகருக்கு ஆவாரம்பூ அது இது சூப் போட்டு சாப்பிடலாம். கற்பூரவள்ளி தழை சளிக்கு ரொம்ப நல்லது. ஓகே. உடம்பு ஹார்ட்டுக்கு நல்லது. அதேமாரி தூதுவளாவத்தில் சளிக்கு இன்னும் நல்லது. தூதுவளாவத்தில் அது சூப் வச்சு குடித்தா உடம்புக்கு இன்னும் நல்லது. ஒன்று கற்பூரவள்ளியும் சூப் பண்ணி குடிக்கலாம். ஒன்று ரெண்டாவது வந்து தூதுவளாவும் சூப் பண்ணி குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி சூப் பண்ணுறது எனக்கு சின்ன டிப்ஸ் தெரியுங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயும் மேலே ஒரு காய்கறி சூப் மாதிரி பண்ணலாம். தூதுவளையும் பண்ணலாம், கற்பூரவள்ளியும் சூப் மாதிரி பண்ணலாம், ஆட்டுக்கால் மாதிரி சூப் பண்ணலாம். அதாவது காய்கறி எப்பயும் மேலே பண்ணுற மாதிரி. ஆமாம், எப்பயும் மேலே பண்ணுறோம். சரி. தேங்காய் பூ சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது, வயிறு எரிச்சலுக்கு நல்லது, வாய் புண்ணு கேணிச்சலுக்கு நல்லது, சர்க்கரைக்கும் நல்லது. வந்து என்ன உடம்பு எரிச்சல், வாய் எரிச்சல், வாய் புண்ணு, வயிறு புண்ணு, நெஞ்சு எரிச்சல் எல்லாத்துக்குமே நல்லது. சூப்பர். எப்படி படி சாப்பிடணும் இதை? அப்படியே சாப்பிட்றது தான். அப்படியே சாப்பிடலாம். அப்படியே தான் சாப்பிடலாம். டெய்லியும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாமா? டெய்லியும் சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம். சரி. எந்த நேரம் வேணாலும் சாப்பிடலாம். ஓகே. பப்பாளி சுகர் ப்ரெஷருக்கு சாப்பிட்றது, அந்த கிருமிகள்லாம் வெளியே வரதுக்காகத்தான் சாப்பிட்றது. அந்த கெட்ட ரத்தமெல்லாம் வெளியே வரும். கெட்ட ரத்தம்லாம் வெளியே வந்து புது ரத்தம் வரும். ஆமாம், அதுக்காக தான் சாப்பிட்றாங்க, ப்ரெஷர் சுகருக்கு. இது வந்து சிப்பி காளான் வந்து கலோரி ஜாஸ்தியாக இருக்கும், புரோட்டீன் சத்து இருக்குது, மாவு சத்து இருக்குது, கொழுப்பு சத்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து உடம்புக்கு ரீதியானது. சிறுதானியத்தில் வர்ற காளான் இது வந்து சோளம் இல்லாமல் விதை எடுத்து விதையிலேயே வர்றது பட்டன் காளான். சிப்பி காளான் டேஸ்ட்டு பட்டன் காளான்லாம் வராது. சும்மா இது ஏரல் மாதிரி இருக்குது, இது குடல் கறி மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். சூப்பர். நீங்கள் இது அதான் நான் அவர் சொன்னது தான். இது வந்து சாப்பாட்டுக்கு, இது இட்லி தோசைக்கு. இது வந்து கோட்டி மாரி இருக்கும், இது வந்து மட்டன் மாரி இருக்கும். ஆனால் ரெண்டு வெயிட்மெண்ட் சத்து இருக்குது. இருந்தாலும் சிப்பி காளான் வந்து சோளத்தில் தயாரிக்கிறது, இது கம்பில் தயாரிக்கிறது, அவ்வளோதான் வித்தியாசம். சர்க்கரைக்கு செவ்வாழைத்தன்னா நல்லதுன்னு வாங்கிட்டு போகிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க. எங்களுக்கு பூவாழை எல்லாருமே சாப்பிட்லாம். மற்ற பழம் செவ்வாழை வாழைலாம் தட்டுக்கு, சீருக்கு, கல்யாண முகூர்த்தம் அந்த மாதிரி ரெஸ்ட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் ஆகும். ஓகே. தேன்வாழை சாப்பிட்லாம், அது தானாகவே படுக்கிற பழம். பூவாழை எதுக்கு தான் நல்லது? பூவாழை வந்து அதாவது ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருக்காங்க, அவங்க முக்கி இருக்கணும், அந்த முக்காத இருக்கிறதுக்கு தான் அந்த பூவாழை பழம் கொடுக்குறாங்க டாக்டரு. பால் தருவாங்க, முட்டை தருவாங்க, இந்த வாழைப்பழம் தருவாங்க. இதெல்லாம் அவங்களே கொடுக்க சொல்கிறது தான். சாப்பாடு உண்டு, ரசம், மோர் எல்லாமே கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டலில். இது மெயின் வந்து பூவாழை தான் வந்து மோஷன் போகிறதுக்கு நல்லது, மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு நல்லது. ஆமாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ஏலக்கின்னு சொல்கிற பழம் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இலக்கின்னு சொல்லி ரவுண்டு பழம் தான் வரும், அது குழந்தைங்களுக்கு வெண்ண மாதிரி இருக்கும், அது கொடுக்கலாம். சரி. நேந்திரம் பழமெல்லாம் சிப்ஸ் போடுற காய், அதை வந்து கேரளா நாயருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா 16 வகை சமைக்கிறானுங்க. அதை வந்து பழம் பழுத்தா வெட்டி தேனில் ஊற வச்சு சாப்பிட்றானுங்க, பழம் வச்சு போடுறானுங்க நேந்திரங்காயில். இந்த மாதிரி பல விதமாக செய்கிறாங்க. செவ்வாழை எதுக்கு நல்லதுன்னு தெரியுமா? உடம்பு ரத்தம் ஊடுறதுக்கு, பொம்பளைங்களுக்கு உடம்பு ரத்தம் இல்லாத இருக்குது, முழுவாத இருக்கிறாங்க, ரத்தம் இல்லாதவங்க அவங்க டெய்லி ஒரு கிளாஸ் பால், ஒரு பழம் சாப்பிட்டா ஓரளவுக்கு நார்மலாக ரத்தம். செவ்வாழை சாப்பிட்டா ரத்தம் ஊறும். சரி, சூப்பர். வாழையில போட்டு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்ல ஜீரண சக்தி ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த கொரோனா டைம்லாம் வாழையில அதிகமாக போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கொரோனா கூட வராமல் இருக்கும். வெள்ளை பூசணிக்காய், பித்தப்பை, கணையம் இதெல்லாம் நல்லா செயல்படுன்னா வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்லாம். கிட்னிக்கு ரொம்ப நல்லது. கிட்னிக்கு நல்லா செயல்படும். ஓகே. வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்லாம், யூரின் ப்ராப்ளம் இருக்காது. வெள்ளை பூசணிக்காய் நான் சமைச்சு சாப்பிடலாமா, இல்லை அப்படியே கூட ஜூஸ் போடலாம்? ஜூஸாகவே சாப்பிட்லாம், ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். சமைச்சு சாப்பிட்றது நல்லது தான்.
ஜூஸாக குடிக்கிறது நல்லது தான். அதிகபட்சம் மஞ்சக்காமால் வராமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் அடிக்கடி வாரத்தில் 2 தரம் 3 தரம் சாப்பிட்லாம். சாப்பிட்டா மஞ்சக்காமால் பிரச்சனை வராது. அதே போல் கிட்னி பிரச்சனை இருக்காது. கிட்னி பிரச்சனை வராது. ரொம்ப லைஃப் லாங்காக உடம்பு நல்லாயிருக்கும். வெத்தலை சாப்பிட்டா சளிக்கு நல்லது. சரி, சளிக்கு நல்லது. யாரெல்லாம் சாப்பிடலாம்? எல்லாமே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஓகே. எப்படி டெய்லியும் சாப்பிடணுமா இல்லை இது வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி சாப்பிட்டா போதும். வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி சாப்பிடலாம்? 2 டைம் சாப்பிட்டா போதும். அப்படியே சாப்பிடணுமா இல்லை அப்படியே சாப்பிட்லாம் கண்ணா. அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளியாக இருந்தால் வாட்டி போடலாம் எண்ணெயில். அப்படியா? வாட்டி போடலாம். அது எப்படின்னு சொல்ல முடியுமா? அதாக நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதில் வாட்டி வெத்தலையை நல்லா சூடு பண்ணி அப்படியே நெஞ்சில் போட்டுவிட்டா சளிக்கு நல்லது. பூவாழை தின்னா உடம்புக்கு நல்லது. இப்போ உடம்பு சுத்தாகும். செவ்வாழை தின்னாக்கா ரத்தம் ஓட்டம் அதிகமாக ரத்தம் நல்லாயிருக்கும். ஒரு புள்ளதாசிகளுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது. சரி. அது தேன் வாழை நல்லா சர்க்கரைக்காரர் அவங்களாம் சாப்பிட்லாம். நைட்டு படுக்கும்போது ஒன்று சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். நல்லா மாசமாக இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. மாசமாக இருக்கலாம் நைட்டு படிக்கும். ஆமாம், நம்ம கூட சாப்பிட நம்ம கூட ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு குழந்தைன்னா நமக்கும் உடம்புக்கு நல்லது தான். செவ்வாழை நைட்டு சாப்பிட்லாங்க. சாப்பிட்டு பால் ஒன்று சாப்பிட்லாம். ஆண்மைத்தன்மை அதிகம். மாசமாக இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தேன் வாழை நார்மல் தான். பூவாழை சாப்பிட்டீங்களா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும். குழந்தைங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். மந்தப்பழம் கூலிங்கு. மலைப்பழம் எடுத்தீங்கன்னா எல்லா பெரியவங்க எல்லாம் சாப்பிட்லாம். ஏழைக்கின்னு ஒரு பழம் இருக்குது. சுகர் பேஷண்ட்டு நார்மலாக குழந்தைங்க இவங்கெல்லாம் சாப்பிட்லாம். நேந்திரம் பழம் உடம்புக்கு ஹெல்த்தி அதிகம் பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நேந்திர பழம் பவுடர் சொன்னீங்க இல்லையா, அது எப்படி சாப்பிட்றதுன்னா? பவுட்ரு செர்லக் மாதிரி தான். செர்லக் எப்படி கொடுப்போமோ அந்த மாதிரி செர்லக் மாதிரி கொடுத்து பிள்ளைங்களுக்கு நல்லா சுடுதண்ணில் கலக்கி வச்சு கொடுப்பாங்க. நல்லா நேந்திரம் காய் இருக்கு இல்லைங்களா, பச்சை காயை வாங்கிட்டு போய் சிப்ஸ் மாதிரி சீவி விட்டு சிப்ஸ் பண்ணி அதை பொடி பண்ணி சுடுதண்ணி காய வச்சு பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம். நல்லா தென்த்து. அது சுவாச குழாயில் அடப்பு இருந்தால் பெரியவங்களுக்கு நல்லா அந்த அடப்பு பூரா க்ளீன் ஆயிரும். சூப்பர் பாட்டி. அதாவது சீவி விட்டு சிப்ஸ் மாதிரி காய போட்டு ஆமாம் அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சு. ஆமாம், பவுடர் பண்ணி சுடு தண்ணி கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு அதை போட்டுடணும். போட்டு நல்லா அடித்து விட்டு அடித்து நாமளும் சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் வீட்டலாம். நல்லா தென்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு தென்த்தாக இருக்கும். பெரியவங்களுக்கு சுவாச குழாயில் இருக்கிற அடப்பில் ரிலீவ் ஆயிரும். ஓகே, சூப்பர். நன்றி பாட்டி. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றது நல்லதுடா குட்டி. பொன்னாங்கண்ணி சாப்பிட்றது நல்லது. எதுக்கு நல்லது? எதிர்ப்பு சக்தி. அதே மாதிரி மணத்தக்காளி சாப்பிடலாம். மணத்தக்காளி கீரை அது நல்லது. அது எதுக்கு வயிற்று புண்ணுக்கு நல்லதுடா. நல்லது. இன்னும் தெரியுமே, கரிசலாங்கண்ணி சாப்பிடலாம்டா குட்டி. கரிசலாங்கண்ணி அது ட்ரீட்மெண்ட். இன்னும் மூளைக்கு நல்லது. வெள்ளங்காய் சாப்பிடலாம். அது மூளைக்கு நல்லது. சப்பாட்டா சாப்பிட்டா குடல் புண்ணுக்கு தான் அது. ஓகே. எப்படி சாப்பிடணும்? டெய்லி ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். டெய்லி ஒன்று சாப்பிடலாம். சக்கரை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாது. கோத்தில் இருக்கிற புண்ணு எல்லாம் ஆறும். பூண்டு சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. எதுக்கு நல்லதுன்னு கேட்குறாங்க? இடுப்பு வலி வாவி எல்லாம் களையிறதுக்கு தான். மாதுளை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க. எடுத்தே காட்டுறேன். மாதுளை இருக்கையிலே ஹை ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. ரத்தம் வரும். ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்கலாம் முக்கியமாக இது சாப்பிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு தான் இது டிமாண்டு இந்த பொருள். ஓகே. இது எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிடணும்? இது வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம். இல்லை நம்ம தூங்கும்போது ஒரு டம்ளர்லாம் சாப்பிட்லாம். வெறும் வயிற்றில் சாப்பிட்டா இன்னும் நல்லது. உடம்புல கிருமி இருக்கிறது இதெல்லாம் ரிஜெக்ட் ஆகும். ரத்தமும் பியூராக சுத்தமாகவும். பிளட் இல்லாதவங்களுக்கு பிளட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஏறும். நாட்டு மல்லி நல்லா சாப்பிட்டா பசி எடுக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. பரவாயில்ல. சுகர் கம்மியாகும்ப்பா. கண் பார்வைக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால சாப்பிட்றோம். கொய்யாக்காய் சாப்பிட்டா. குச்செல்லாம் பல் வளர்க்குறதுக்கு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் என்னங்கிறாங்க, வேப்பங்குச்சி வேளாங்குச்சி ஆளாவுளுக்கு போட்டு விளக்க சொல்கிறாங்க. பல் நல்லா சுத்தமாக இருக்கும், உடம்பும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த நோவும் நம்மளுக்கு வராது. அதாவது டேஸ்ட்டு இதுக்கு பதிலாக இந்த வேளாங்குச்சி எடுத்துக்கிட்டா பல்லு நல்லபடியாக இருக்கும். பல்லு நல்லா இருக்கும். இது எங்கே விற்கிது? இதே இடம் தான். இல்லை, இடம் பேர் சொல்லிடுங்க. இடம் கணேஸ்வரம் கோயில், போல் ஸ்டேஷன், டவுன் ஸ்டேஷன் பக்கத்தில். அங்கே வந்தால் அவங்க இந்த குச்சி வாங்கிக்கலாம். இது பொன்னாங்கண்ணி கீரை. இது உடம்புக்கு நல்லது.
அது வந்து இப்போ புதுசாக ஒரு கொரோனா வருதுல்ல, அதுக்கு இது சாப்பிட்டாக்கா அந்த சளி வந்து நம்ம உடல்ல தக்காது. ஓ, அதாவது இப்போ வர கொரோனா சளியெல்லாம் இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா அது போயிடும். ஆமாம். ஓகே, சூப்பர். அதுக்கு தான் இந்த கீரை நாங்கள் காட்டில் வச்சுருந்து எடுத்துக்கிறோம். சூப்பர். பூசணிக்காய் வந்து அது சக்கரை பூசணிக்காய். அது வந்து ஒரு டேஸ்ட்டு. அந்த காலத்துலேருந்தே அவரைக்கொட்டையும் அந்த பூசணிக்காயும் போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. அது எதுக்கு நல்லதுன்னு தெரியுமா? அது வந்து இந்த உடம்பு இந்த ஹீட்டு வந்து அது குறைக்கும். ஹீட்டு குறைக்கிறதுக்கு. ஆமாம். கொய்யாக்காய் வந்து சாப்பிட்றது வைட்டமின் சத்து. ஓகே. மலச்சிக்கல் வராது, தோல் வியாதி வராது. வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்றது சுகர் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. ஓகே. இலந்த பழம் சாப்பிட்றது கெட்ட கொழுப்பு வந்து உடம்புல சேர விடாது. ஓகே. அதே மாதிரி பெண் குழந்தைங்க சாப்பிட்டா கர்ப்பப்பை வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அது என்ன சொல்கிறது, நல்லா ஸ்ட்ராங்காக, வீக்காக இருக்குன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வருது. எப்படி சாப்பிடணும்? எப்படி சாப்பிடணும்? அவன் பெண் குழந்தைங்களாம். பெண் குழந்தைங்க வந்து இதை அப்படியே சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுக்கு புளிப்பாக இருக்குது, காயாக சாப்பிட்டா துவர்ப்பாக இருக்குது, இது வந்து எங்களால் அப்படிலாம் சாப்பிட முடியல அப்படின்னா அதை வந்து இடித்து சாப்பிட்லாம். இடித்து உப்பு மிளகாய் வெல்லம் இதெல்லாம் போட்டு இடித்து சாப்பிட்லாம். அதே மாதிரி பப்பாளியும் வந்து சாப்பிட்றது கண்ணுக்கு நல்லது, மலச்சிக்கல் வராது. உடம்புக்கு வந்து பப்பாளி சாப்பிட்றது டெய்லியும் ஒவ்வொரு பீஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. போதுமா?